நம்ம இன்னைக்கு தூதுவளைன்னு ஒரு கீரை ஒன்று இருக்குங்க. சிலருக்கு இந்த கீரை பற்றியோ கீரை இருக்கிறதே தெரியாதுங்க. நம்ம கடைங்களில் போயிட்டு காய் கடைங்களில் மார்க்கெட்லலாம் போய் கேட்டால் இந்த கீரை கிடைக்குங்க. இது நம்ம வாங்கிட்டு வந்து இந்த கீரையை வந்து இதில் வந்து முள் நிறைய இருக்குங்க. நம்ம இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. நம்ம முதல்ல இந்த கீரை வாங்கிட்டு வந்து இது மாதிரி கட்டு பிரித்து, ஆனால் இதில் முள் இருக்கிறதுனால நம்ம டக்குன்னு எதுவுமே கட் பண்ண முடியாதுங்க. கையில் ஒரு சிசரோ இல்லை ஏதோ ஒரு நைப்பு ஏதோ வச்சுக்கிட்டு நம்ம இதை இப்படி தாங்க பார்க்கணும். இதை எடுத்து அப்படியே ஒரு ஒரு கீரையாக நம்ம உதிரி எடுக்கணுங்க. இதனுடைய பயன்கள் என்னன்னு பார்த்தா, இது அந்த காலத்துலேருந்தே மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்குங்க. இதில் இது வந்து இருமல், சளி, இது மாதிரி குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதிலேருந்து இந்த கீரையை கிள்ளி இப்போ வந்து நம்ம இந்த கீரை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கிளை மாதிரி இருக்குங்க, முள் இருக்கும். அதனால் நம்ம வந்து பொறுமையாக பார்த்து எடுக்கணுங்க. இதை மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம இந்த கையில் ஒரு சிசர் வச்சுக்கிட்டு இல்லை நைஃப் வச்சுக்கின்னு நம்ம ஒரு ஒரு கீரையை தாங்க கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லாரும் சாப்பிட்லாங்க இந்த கீரையை. இப்போ இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை பற்றி ஒன்று இது பாருங்க, இதில் முள் இருக்குது பாருங்க. நம்ம பார்த்து தாங்க கட் பண்ணோம். இது மாதிரி மறுபடியும் ஒரு இதழாக எடுத்துக்கணுங்க. இந்த கிளைங்க இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம பார்த்து தாங்க இதை கட் பண்ணி வைக்கணும். ரொம்ப பேர் இது வந்து செய்ய தெரியாததுனால வாங்க மாட்டாங்க. இப்போ மழை காலம் வேறு ஆரம்பிச்சிச்சுங்க. அதனால் நம்ம இந்த கீரை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணுங்க. இந்த கீரை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நம்ம காய்கறம்மா இந்த மாதிரி அவங்கக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சா நம்ம வீட்டுக்கு எட்டுன்னு வந்து தருவாங்க. பார்த்து தாங்க கட் பண்ணோம். என்னடா இது இவ்வளோ முள் இருக்கே, நம்ம எப்படி செய்யறதுனால நினைக்காதீங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது நம்ம நினச்ச போலாம் கிடைக்காதுங்க இந்த கீரை. இந்த கீரையில் வந்து பொரியல் பண்ணலாம், ரசம் வைக்கலாம், துவையல் அரைக்கலாம். இதை பாருங்கள், இது வந்து வேறு ஒரு செடியாக கூட கலந்துருக்குங்க. நம்ம பார்த்து தாங்க செய்யணும். இது வந்து ஏதோ வேறு செடி கலந்துருக்கு பாருங்க. இது வந்து நமக்கு தேவையில்லைங்க. அதனால் பார்த்து கட் பண்ணி எடுக்கணுங்க. நம்ம இருக்கிற எல்லா கீரையும் இது மாதிரி ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.